Hi friends, welcome to SPANFACTORY. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நேந்திரங்காய் பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு நான் துருவி வச்சுருக்க நேந்திரங்காவை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்து கழுவி வச்சுருக்கேன். இப்போது தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இது தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் இன்னும் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இதில் கொஞ்சம் கடுகும், காஞ்ச மிளகாய், அப்புறம் உளுத்தம்பருப்பு, இந்த பாதி உளுத்தம்பருப்பு இதையும் போட்டு கொஞ்சம் நல்லா போட்டுட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ நம்ம அந்த துருவி வச்ச நேந்திரங்காவை இதில் போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே கிண்டணும் இருந்துட்டு அடி பிடிக்காமல் பண்ணணும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இதுக்கு ரொம்பலாம் தேவையில்லை. அதுக்குள்ளே என்ன பண்ணணும்னா தேங்காய், பூண்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஜீரகம் இதை நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. இப்போ இதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம துருவி வச்சுருக்கனால லைட்டாக தண்ணி தெளித்தாவே போதும், அது சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், இது பார்த்திங்கன்னா இந்த நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா வெயிட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இம்யூனிட்டியும் கூட்டும். நீங்களும் இது பாருங்கள் எவ்வளோ அழகாக உதிரியாக வருதுன்னு. இந்த வாழைக்காவோட ஈரத்தன்மைக்கு கொஞ்சம் ஒட்டி தான் நம்ம நார்மலாக அந்த பெருசாக பண்ணும்போது வரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல உதிரியாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ண வந்துடாதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.